Good evening to all. Today we want to see part 55. This is for 10th standard. And we are going to see conditional clause. Here, the term condition is applied for clause in which one situation depends on other situation. One situation, inner situation la depend aayirukum. Suppose inga paathina, idhula vandhu there are three types. Type 1, type 2, type 3. We see the first type. Open condition. Here it is given, the condition may or may not be fulfilled, for there is some possibility. You see the first one, if you come late, you will be punished. இங்க என்ன possibility இருக்கு நமக்கு? If you come late, லேட்டா வந்தா உனக்கு punishment கொடுக்கப்படும். அப்ப if you come late அப்படிங்கிறது, this is conditional clause. This is conditional clause and this is main clause. So, later வரக்குடாது, அப்படி வந்தா, you are given punishment. அப்படிங்கது, இந்தத்தில் நமக்கு ஒரு குடுக்குக்குடிய condition. இதில் பார்த்தினா, come அப்படிங்கது present tense, so that you are getting இங்க future form. So, இந்தத்தில present tense form வந்தா, second partல you are getting future. இந்த conditional clause இதுதான் ரொம்ப ரொம்ப important. Verb வந்து கரெக்டாக பார்க்கணும். Present means future. Past means இதுல வில்லுக்கு பதில் என்ன வரணும்? Would வரணும். And see the type 2. So type 1ல present tense, இந்த இடத்துல future tense. This is type 1. Under type 2, this is imaginary condition. If I were a bird, if I were a butterfly, I would fly happily. இந்தத்தில் past tense வருது. நான் butterflyயா இருந்திருந்தா, I would fly. இந்தத்தில் வந்து, வில்லுக்கு பல என்ன வரும்? Would. Because where அப்படிங்கது? Past tense. So we are getting would. இந்தத்தில் would அப்படின் வரும். இந்தத்தில் past tense வந்தா, first partல, conditional classல, past tense வந்தா, main classல, would அப்படின் வித்து எழுதுனும். Now see the third one. This is impossible condition, that is unfulfilled condition. Unfulfilled அப்படினா, நம்ம அந்த மாதி நடந்துக்கில் அதனால் இந்த problem மாத்து நமக்கு. நான் கரைக்டா பண்ணிருந்தனா, நான் இந்த இது வந்து சரியா face பண்ணிருப்பேன் அப்படிங்கது. Example நான் சரியா படித்துந்தனா, இப்பு நான் நல்ல mark வாங்கிருந்திருப்பேன். அப்படினு அந்த past, previous நம் என்ன work செய்யிலியோ, அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கது அந்தத்தில் சொல்லக்குடியது. The condition not fulfilled in the past. So you see the example. If I had practiced well, I would have won the match. If I had practiced well, இந்த had practice இங்குடது past perfect. நான் நல்ல practice பண்ணிருந்தா, அந்த இதில வந்து matchல வந்து won பண்ணிருப்பேன். I did not practice well, so I did not won the match. So இந்தத்தில வந்து அந்த condition வந்து practice பண்ணில, அதனால match வந்து won பண்ண முடியில் அப்படின் சொல்லி வரக்குடியது. Now you see the some exercise. So type 1ல, இங்க present tense, இங்க will வரு, இங்க past tense வந்தா would வரு, இங்க past perfect வந்தா, இந்தத்தில would plus have plus verb 3 அப்படிங்கிற formல வரக்குடியது. Take this medicine regularly, you will recover soon. இந்தத்தில நம்ம using exercise, இந்த exerciseல வந்து using if combined into a single sentence. So இங்க frontல வந்து இதில structure வந்து if plus this is what pronoun வரக்குடியது. So இங்க startingல என்னிடுதனும் if. So if you இங்க pronoun வந்து இங்க you குடுத்திருக்கு, அது எடுத்து அப்படி எடுதிட்டு the capital T is small T மாத்திருக்குது. So if you take this medicine regularly, you will recover soon. You come to the second one. I am not a king, I cannot live in a palace. இங்க I am not a king, நான் king இல்லை, அதனால் palaceல வசிக்க முடியவில்லை.
Suppose na kinga irundirunda palace la irundiruka mudiyum. Appa indha naatungra indha negative eduthanum inge vara naatiyum eduthanum. Eduthittu inga front la if podanum. Inga I vandu erkanave pronoun irukku. Irukkaradanal no need to write it again. So if I am a king, I can live in a palace. So this is the second one. Come to the third one. Hari entered the exam hall late. He could not finish his exam in time. Hari vandu exam hall ku late a vandadanala exam vandu time ku mudike mudiyala appdin varudhu. So indha if potutom inge vandu name already avanga kuduttaanga. So you have to write ipa paathina if Hari entered the exam hall in the late irukkum illaya the late appingiradha nama earlier appdin maathanum. லேட்டாக வந்ததுனால எக்ஸாம் வந்து கரெக்டான டைமுக்கு முடிக்க முடியல. சப்போஸ் ஏர்லியராக வந்திருந்தால் கரெக்டான டைமுக்கு முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற கண்டிஷன் வரக்கூடியது. ஸோ இஃப் ஹரி என்டர் த எக்ஸாம் ஃபார் ஏர்லியர் இந்த நாட் வந்து நம்ம எடுத்துடணும். ஸோ ஹீ குட் ஃபினிஷ் ஹிஸ் எக்ஸாம் இன் டைம். ஸோ இஃப் ஹரி என்டர் த எக்ஸாம் ஃபார் ஏர்லியர் ஹீ குட் ஃபினிஷ் ஹிஸ் எக்ஸாம் இன் டைம். நம்ம இ சீ த ஃபோர்த் ஒன் டேக் வெஜிடபிள்ஸ் ரா யூ வில் ரிமைன் ஹெல்த்தி. இங்கே நம்ம வந்து ரொம்ப கவனமாக இந்த டென்ஸை வந்து பார்க்கணும். இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ அண்ட் திஸ் இஸ் ஃபியூச்சர் டென்ஸ். இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஹியர் யூ ஆர் ரைட்டிங் இஃப் இந்த ப்ரொனவுன் இந்த யூ எடுத்து எழுதிட்டு இந்த கேபிட்டல் டியை ஸ்மால் டீன்னு மாற்றிட்டு இஃப் யூ டேக் வெஜிடபிள்ஸ் ரா யூ வில் ரிமைன் ஹெல்த்தி. நவ் கம் டு த ஃபிஃப்த் ஒன் ரீட் நியூஸ் பேப்பர்ஸ் டெய்லி யூ வில் இம்ப்ரூவ் யர் நாலேஜ். இங்கே எப்படி தான் ரீட் அப்படிங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ், தென் வில் அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ். இந்த ஃப்ரண்டில் நம்ம எழுத வேண்டியது இஃப். இந்த இடத்துல அந்த ப்ரொனவுன் என்ன இருக்கு யூ. ஸோ இஃப் யூ இந்த கேபிட்டல் டியை ஸ்மால் டியாக மாற்றிக்கிறோம். ஸோ இஃப் யூ ரீட் நியூஸ் பேப்பர்ஸ் டெய்லி யூ வில் இம்ப்ரூவ் யர் நாலேஜ். நவ் கம் டு த சிக்ஸ்த் ஒன் யூஸ் ஃபியூயல் லெஸ் யூ கேன் மினிமைஸ் குளோபல் வார்மிங். இந்த இடத்துலையும் அப்படி தான் ஹியர் யூ ரைட் இஃப் இந்த இடத்துல ப்ரொனவுன் என்ன இருக்கு யூஸ். ஸோ இஃப் யூ யூஸ் ஃபியூயல் லெஸ் யூ கேன் மினிமைஸ் இந்த இடத்துல கேன் வர்ற வில்லே தான் வரணும் அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல கேன் அப்படிங்கிறது அதே மாதிரி இங்கே யூஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல ப்ரெசன்டென்ஸாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் கேனுக்கு பதிலாக குட். நவ் யூ சீ த செவன்த் ஒன் ஐ ஹேட் 10 hands, I would perform 10 activities at a time. So, இங்க frontல என்ன போடுறோம் if. இந்த இடத்துல pronoun வந்து ஏற்கனவே வந்துடுச்சு. So, if I had 10 hands, எனக்கு 10 கைகள் இருந்தால் நான் 10 வேலைகளை செய்வேன். இந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டியது டென்ஸ் ஹேட். ஸோ இது வந்து past tense. ஸோ இங்கே past tense வர்றதுனால இங்கே கண்டிப்பாக நமக்கு என்ன வந்திருக்கணும் would. Would plus V1. So you are writing would plus V1. Perform with V1. We come to the next one, eighth one. He had not finished the work, so the manager would not have allowed him earlier. Work வந்து முடிக்காததுனால earlier allow பண்ணல அப்படின்னு அர்த்தம். So இந்த இடத்துல work முடிச்சிருந்தா allow பண்ணியிருப்பாங்க. So if he இந்த இடத்துல small h-ஆ மாற்றிக்கலாம். So if he ஹேட் நாட்டை எப்பவுமே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இங்கேயும் இந்த நாட்டை வந்து எடுத்துடணும். ஸோ இந்த ரெண்டு நாட்டும் எடுத்துட்டு இஃப் ஹீ ஹேட் ஃபினிஷ் இந்த இடத்துலயும் கவனமாக பார்க்க வேண்டியது இது ஹேட் ஃபினிஷ்டுங்கிறது என்னது பாஸ்ட் பர்ஃபெக்ட். திஸ் இஸ் பாஸ்ட் பர்ஃபெக்ட். இஃப் ஹீ ஹேட் ஃபினிஷ் த ஒர்க் கமா த மேனேஜர் இந்த இடத்துல ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். அங்கே பாஸ்ட் பர்ஃபெக்ட் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல ஃபியூச்சர் perfect irukku would plus have plus v3. You see the next one here we see some more examples. If I had find it ma 10th la pathina inda form la da kuduthirupanga. If I had find it I would tell inga moonu option kuduthirukku. Indathla find appingiradhu present tense. Find appingiradhu present tense. So present tense vanda will varadha nama select panikkanum. You come to the second one. If I had found. Found அப்படிங்கிறது past tense. So since it is past tense,
wood அப்படினு வரத செலக்ட் பண்ணுங்க இந்த இடத்துல wood இருக்கு this we are selecting then third one if you had taken more exercise இந்த இடத்துல வந்து had taken அப்படிங்கிறது past perfect so past perfect அப்ப நம்ம future வரத எடுக்கணும் இதுல வந்து இதனுடைய structure படி இங்க என்ன வரணும் wood plus have plus verb 3 so wood plus have plus verb 3 then come to the fourth one would you mind if I used use had used இங்க இந்த இடத்துல would னு வந்துச்சு அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல past tense தான் இருக்கணும் past tense அப்படிங்கிறது used so you can take used then come to the fifth one if I didn't go to the party they will be offended would have been offended இந்த இடத்துல tense வந்து did அப்படிங்கறப்ப இது வந்து past tense so இங்க past tense வர்றப்ப இங்கேயும் நமக்கு past tense செலக்ட் பண்ணும் so இந்த இடத்துல would வரத நம்ம செலக்ட் பண்றோம் now come to the sixth one if it had stopped அப்படிங்கறப்ப this is past perfect ஒவ்வொரு டைமே பாஸ்ட் பர்ஃபெக்டே தான் வரணும்னு இல்ல ப்ரெசன்ட் கூட வரல சப்போஸ் ஹேட் ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு பதில ஹேஸ் கூட வரல ஸோ ஹேஸ் ஸ்டாப் அந்த மாதிரி வந்திருந்தா வில் பிளஸ் ஹேவ் பிளஸ் வர்ப் 3 இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம யூஸ் பண்ணணும் இங்க ஹேஸ் ஓ ஹேவ் ஹேஸ் இது வந்திருந்தா வி ஹேவ் டு யூஸ் வில் பிளஸ் ஹேவ் பிளஸ் வர்ப் 3 நவ் இங்க நம்ம க்வெஸ்சன்ல இங்க ஹேட் ஸ்டாப் அப்படின்னு வர்றதுனால திஸ் ஒன் ஹூ குட் ஹேவ் வர்ப் 3 நவ் வி சி த லாஸ்ட் பார்ட் கண்டிஷனல் கிளாஸ்ல என்னென்ன இருந்தா மெயின் கிளாஸ்ல என்னவா மாறும் ப்ரெசன்ட் டென்ஸா இருந்தா வில் பிளஸ் வர்ப் 1 பாஸ்ட் டென்ஸ் மீன்ஸ் வுட் தென் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் மீன்ஸ் வில் ஹேவ் வர்ப் 3 பாஸ்ட் பர்ஃபெக்ட் மீன்ஸ் வுட் ஹேவ் வர்ப் 3 ஸோ திஸ் இஸ் வெரி வெரி ஈஸியர் டாபிக் ஒன் எவ்ரி ஒன் கேன் அட்டன் திஸ் தேங்க்யூ